வணக்கம். இன்றைக்கு நான் பரங்காய் புட்டு இந்த பரங்காய் புட்டு எப்படி செய்கிறேன்னு செய்து காட்ட போகிறேன். நல்லா ஈஸியாக செய்திடலாம். இந்த அளவுகளில் செய்தீங்கன்னா நல்லா சூப்பராக வரும். வாங்க செய்முறைக்குள்ளே போயிடலாம். இப்போ பனங்காய் புட்டுக்கு தேவையான சாமான்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பனங்களி எடுத்திருக்கிறேன். இங்கே நான் பனங்காய் வேண்ட முடியாத காரணத்தால் பனங்களி இதில் 250 ml தான் பாவிக்க போகிறேன். அந்த 250 ml பனங்களிக்கு வறுத்த வெள்ளை அரிசிமா 150 கிராம், அதுக்கு சீனி 75 கிராம் நான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் இனிப்பு என்ன மாதிரின்னு பார்த்து பாவிச்சு கொள்ளுங்க, கூட்டி குறைச்சி. மற்றது தேங்காய் பால், முதல் பால் 50 ml எடுத்து வச்சிருக்கிறேன். இது 2ஆம் பால், 3ஆம் பால், 3/4 லிட்டர் எடுத்து வச்சிருக்கேன். 150 ml எடுத்து வச்சிருக்கேன். இப்போ முதல்ல நான் இந்த பனங்காலியில் காரத்தன்மை இருக்கும், அதால் இது ஒரு அடுப்பில் வச்சு 10 நிமிஷம் காய்ச்ச போகிறேன். பாத்திரத்தை வச்சுட்டு நான் இப்போ இந்த பனங்காலி இதுக்கு விட்டுக்கொள்கிறேன். 200 ml எடுத்துருக்கிறேன். இப்போ இதை முதல் அடுப்பில் மீடியத்தில் வச்சுக்கொண்டு காய்ச்சிக்கொள்ளுங்க. முதல் லைட்டாக சூடாகும் வரைக்கும் ஒரு 2-3 நிமிஷம் முதல் சீனியை போடாமல் கிளற போகிறேன். இப்போ லைட்டாக சூடாகிட்டுது. இப்போ இதில் நான் எடுத்து வச்சிருக்கிற சீனியில் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கொள்கிறேன். ஏன்னா மிச்சம் பிறகு பாலுக்கு போட போகிறோம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு இதை இப்போ இன்னும் ஒரு 7-8 நிமிஷம் வரை இப்படியே மீடியத்தில் வச்சு கிளறிட்டு இருப்போம். இப்போ இதை ஒரு 8 நிமிஷம் விட்டேன்னா நல்ல கொதி வந்துட்டுது. அடுப்பை நிப்பாட்டிடுவேன். அடுப்பை நிப்பாட்டிட்டு இப்போ இதை கையில் ஒரு மாவு புழைக்க கை பொறுக்கத்தக்க சூட்டில் இருக்கணும், அதால் ஆற விட போகிறேன். காய்ச்சி வச்சு இந்த பனங்களி ஒரு கையில் பொறுக்கத்தக்க சூட்டுக்கு ஆறிட்டுது. நான் இந்த கலவையை குழைக்கிறதுக்கு முதல் அடுப்பில் இந்த எடுத்து வச்சிருக்கிற 2ஆம் பால் 3ஆம் பாலை கொதிக்க விட போகிறேன். இப்போ 2ஆம் பால் 3ஆம் பாலை ஒரு பாத்திரத்தில் விடுறேன். விட்டுட்டு இதுக்கு நான் ஒரு கொஞ்சம் உப்பு தான் போட போகிறேன், கணக்க போடாதீங்க, ஒரு சொட்டு உப்பு. அதோட எடுத்து வச்சிருக்கிற சீனியில் ஏற்கனவே நாங்கள் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டோம். இப்போ இன்னொரு டேபிள் ஸ்பூன் சீனி எடுத்து இதில் போட்டுக்கொள்கிறேன். போட்டுட்டு இது நல்லா ஒரு கொதி வரணும். கொதி வர மட்டும் அப்படியே கொதிக்க விட போகிறேன். இது கொதிச்சு கொண்டிருக்க அங்கால இதை குழைச்சிடுவோம். குழைக்கிறதுக்கு இந்த பனங்களிக்குள்ள நான் எடுத்து வச்சிருக்கிற அரிசிமா, வெள்ளை பச்சை அரிசிமா வறுத்தது, இதை போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுங்க. போட்டு கையால் வடிவாக குழைச்செடுக்க போகிறோம். இது குழைச்சி வரக்குள்ள கடைசியில் அந்த காய்கள் இந்த பால் கொதிக்கிற பாலுக்கு பிடிச்சி கையால் போட போகிறோம். அந்த பதத்துக்கு வரணும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வடிவாக குழைச்சி கொள்ளுவோம். நல்ல வடிவாக எல்லாம் கலந்து வடிவாக குழைச்சிடுங்க. இப்போ இது சரியான பதத்துக்கு குழைச்செடுத்துட்டேன். இப்படி நாங்கள் அந்த கொதிக்கிற பாலுக்குள்ளே இப்படி போட போகிறோம். அதுக்கு இந்த பதத்தில் இருந்துச்சுண்டா சரி. இப்போ இந்த பால் நல்லா கொதித்து வந்துட்டுது. ஒருக்கா லைட்டாக கிளறி விடுங்க. கிளறி போட்டு இப்போ நாங்கள் கலந்து வச்சிருக்கிற இந்த கலவையில் சின்ன எடுத்து காய்கள் போட போகிறோம். இப்படி எடுத்துட்டு இப்படி கையால் இப்படி வச்சு உங்களுக்கு தேவையான அளவில் போட்டுக்கொள்ளுங்க. இப்படி கடவரண்டு ஒரு இடத்துல குவியலாக போடாமல் பரவலாக கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுங்க. நிறைய போட்டிங்கன்னா எல்லாம் ஒன்றோடு இருக்கும். இப்படியே போட்டுட்டு இதை ஒரு 4 நிமிஷம் செல்லும். இந்த காயல் அவிகிறதுக்கு 4-5 நிமிஷம் செல்லும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுப்போம். அப்படி போட்டுட்டு இடக்கிட சும்மா சின்ன ஒரு கரண்டியால் அப்படி லைட்டாக சும்மா தட்டி விடுங்க. நான் இப்போ ஒரு தடவை போட்டுக்கிறேன். இன்னும் மிச்ச கலவை கிடக்குது. இதை எடுத்து முடிய மிச்சத்தை போடுவோம். இப்போ பாருங்க, இது எனக்கு அவிஞ்சிட்டுது. இப்போ இதை நான் எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைக்க போகிறேன். ஒரு கரண்டியாலேயோ என்னத்தாலேயோ அப்படி ஒரு கரண்டியால், பெரிய கரண்டியால் எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கொள்ளுவோம். இப்படியே நான் மிச்ச கலவைகளையும் இப்படி போட்டு எடுக்க போகிறேன். இப்போ மிச்சமாக இருக்கிற கடைசியாக இருக்கிறத கடைசி தடவையாக போட்டுக்கொள்கிறேன். இப்போ இதை இப்படி நான் இதை போட்டுட்டு இதை அவிஞ்ச உடனே இதை நான் பாத்திரத்திலிருந்து வெளியில் எடுக்க இல்லை, வடிச்செடுக்காமல்
அப்படி அது இருக்கத்தக்கனாயே அதுக்குள்ள மற்ற எல்லாம் போட போகிறேன். இதை வழியில் எடுக்காதீங்க, இது அவிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்க, கடைசியாக போட்ட காய்கள் நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ இதுக்குள்ள ஏற்கனவே பாருங்க அவிச்சு எடுத்து வச்ச காய்களையும் கொட்டுறதுக்கு இதுக்குள்ளே போட்டுட்டு இப்போ இதுக்குள்ளே எடுத்து வச்சிருக்கிற முதலாம் பால் அதையும் விட்டுட்டு இருக்கிற மிச்ச சீனி எல்லாத்தையும் ஃபுல்லாக போட்டுக்கொள்கிறேன். போட்டுட்டு இதை வடிவாக கிளறிட்டு அடுப்பை மீடியத்தில் வச்சுக்கொண்டு திருப்பி ஒரு 5 நிமிஷம் அப்படியே அவிய விட்டுட்டு அடுப்பை நிப்பாட்டணும். இதில் முக்கியமான என்னென்னால் இதை நீங்கள் செய்துட்டு உடனே சாப்பிடக்கூடாது. இன்றைக்கு செய்தீங்கன்னா நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா தான் அந்த பால் எல்லாம் நல்லா கட்டியாக இறுகி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு நான் பனங்காய் பலார வீடியோவும் போட்டிருக்கிறேன், அதுலேயும் அப்படித்தான், அதுவும் அப்படித்தான். முதல் நாள் செய்த அடுத்த நாள் சாப்பிட்ற மாதிரி இதையும் அப்படி செய்தால் தான் அதோட டேஸ்ட்டு திரும்ப தெரியும். எப்படியே ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இடக்கிட இப்படி லைட்டாக கிளறி விட்டு கொள்ளுங்க. இந்த டைமில் சீனியை பார்த்து கொள்ளுங்க. சீனி காணாட்டு இப்போ போட்டுக்கொள்ளலாம். எனக்கு எல்லாம் நல்ல அளவாக இருக்குது. ஒரு கொதி வரட்டும். இப்போ ஒரு கொதி வந்துட்டுது, அடுப்பை நிப்பாட்டிடுறேன். ஓகே, பனங்காய் புட்டு ரெடி ஆகிட்டுது. நீங்களும் இந்த அளவுகளில் செய்து பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பரான பனங்காய் புட்டு செய்திடுவீங்க. செய்து சாப்பிட்டு பாருங்க. மீண்டும் உங்களை அடுத்த ஒரு நல்ல ஒரு செய்முறையோடு சந்திக்கிறேன். நன்றி.